जय गौरभक्त गौरभक्त वृंदा। वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौरभक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौरभक्त गौरभक्त वृंदा। वृंदा। हरे कृष्णा। 267 माताजी 9th chapter ला। पंचविध मुक्ति। என்ன மாதாஜி? பஞ்சவித முக்தின்னு போட்டிருந்தது மாதாஜி. தெரியுதா ஸ்கிரீன்? ஓம் தத்சத். நமோ பகவதே வாசுதேவாய. पंचविध मुक्ति त्यागा करे भक्ति गाना पलुकारी मुक्ति माताजी स्क्रीन இன்னும் வரல மாதாஜி. வேற என்னமோ இருக்கு மாதாஜி. வரலையா? இண்டெக்ஸ் மாதிரி இருக்கு, அதோட வரல. கரெக்டானது வரல. தேங்க்ஸ். पंचविध मुक्ति त्यागा करे भक्ति गाना पलुकारी मुक्ति देहा नरकेर समा। पंचविध मुक्ति त्याग करे भक्त गाना पाल्गु करी मुक्ति தேக்கே மொழிபெயர்ப்பு. தூய பக்தர்கள் 5 வகையான விடுதலையை நிராகரிக்கிறார்கள். உண்மையில் அவர்களுக்கு விடுதலை மிகவும் அற்பமானது, ஏனென்றால் அவர்கள் அதை நரகமாக காண்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அஞ்சு முக்தி என்னது? சாலோக்கிய சாமிபிய சாஷ்டி ஆயுத்ய சாலோக்கிய சாரூபிய முதல்ல சாஷ்டி. சாலோக்கிய சாரூபிய சாஷ்டி. करेक्ट. सालोक्य सालोक्य सामीप्य शास्ति सारूप्य एकत्वमपि युता विहामानेन गृह्णन्ति विना मत्सेवानां जनाः. அப்படின்னா 5 லிபரேஷன் இருக்கு. அத வேண்டான்றாங்க. எதுக்குன்னா ஏகத்துவம்ன்றது மர்ஜிங், அது வேண்டாம். சாயுஜ்ய எதுக்கு வேண்டாம் அப்படின்றாங்கன்னா, எனக்கு 5 வேண்டான்றாங்க. எதுக்குன்னா அது எதுவுமே சேவை இல்லைன்னா எனக்கு 5 முக்தி கூட வேண்டாம் அப்படின்றாங்க. இப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம சாயுஜ்ய முக்தியில கூட 2 கேட்டகரி இருக்கு. ஒண்ணு பிரம்மஜோதி. ஓகே, ஒண்ணு பிரம்மஜோதி நான் சொன்னேன். இன்னொன்னு என்னன்னா, நம்ம கிருஷ்ணரோட உடம்புலயே மர்ஜ் ஆகுது. பிரபுபாத் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரம்மஜோதியை விட கிருஷ்ணர் உடம்புல போய் மர்ஜ் ஆகுது இன்னும் ஒஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ அதான் நம்ம இன்னும் ஒஸ்ட். இது சைத்தன்ய சரிதாமிருத்தால தான் வரும். மத்திய லீலா ஐ திங்க் 9.222 பாக்குறேன். அது என்ன நம்பர்னு நான் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. இது வந்துச்சு பாருங்க, 100 நம்ம நினைச்சோம் வந்துட்டோம். இது எல்லாருமே சான் பண்ணணும். நான் ஒரு தடவை முடிக்கிறேன், நீங்க பண்ணுங்க. சாலோக்கிய சாஷ்டி சாமீப்ய சாரூப்ய ஏகத்வம் அபியுதா வியாமானான கிருண்ணந்தி வினா மத் சேவா நாம் ஜனாஹ. சாலோக்கிய சாஷி சாமீப்ய சாரூப்ய ஏகத்வமபி யுதா தியாமானாம் ந கிருண்ணந்தி வினா மத் சேவானாம் ஜனாஹ. பகவானின் சாலோக்கிய சாஷ்டி சாமிப்ய சாருப்யேகத்வம் அப்யுத தீயமானம் ந கிருக்ணந்தி வினாமத் சேவனம் ஜனாக. பகவானின் வைகுண்ட லோகத்தில் வசித்தல், பகவானுக்கு சமமான ஐஸ்வர்யங்களை பெறுதல், பகவானை போன்ற உடலமைப்பை பெறுதல், பகவானுடன் சங்கம் கொள்ளுதல், பகவானின் உடலினுள் ஐக்கியமாகுதல் ஆகியவற்றை உள்ளடக்கிய 5 விதமான முக்தியை தூய பக்தர்கள் எப்போதும் புறக்கணிக்கின்றனர்.
பகவானின் சேவை இல்லாவிடில் தூய பக்தர்கள் இந்த வரங்களை ஏற்பதில்லை. இந்த ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 3.29.13 வருவதாகும். Hare Krishna. Thanks for this. Yo dushtyajan sthiti sutta swajanarthadartan pratyam shriyam suravare sadayavalokam nechan pastat uchitam mahatam madudvir sevanurakta manasam abavopi palgu. Padma Mataji padinga. Okay. Malika Mataji padinga, no problem. Sorry Padma Mataji. Malika Mataji முடிச்சிட்டோம். நான் கவனிக்கல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யோ து சத்ய ஜான்ஷதி சுத ஸ்வஜனார்த்ததாரான் பிரார்த்தியாம் ஸ்ரீயம் சுரவரை தையாவலோகாம் நைச்சன் நிருபஸ்தத் உச்சிதம் மகதாம் மதுத்வேட் சேவானுரக்த மனசாம் அபவோபி பல்கு. பௌதிக செல்வம், நிலம், குழந்தைகள், சமூகம், நண்பர்கள், சொத்துக்கள், மனைவி, செல்வ திருமகளின் ஆசி ஆகியவற்றை கைவிடுதல் மிகவும் கடினமானதாகும். மாபெரும் தேவர்கள் கூட அவற்றினை விரும்புகின்றனர். ஆனால் மன்னர் பரதர் அவை எதையும் விரும்பவில்லை. அது அவருடைய ஸ்தானத்திற்கு மிகவும் பொருத்தமானதாக இருந்தது. ஏனெனில் பகவானின் தொண்டில் தனது மனதினை எப்போதும் ஈடுபடுத்தியுள்ள தூய பக்தனுக்கு முக்தி கூட, பகவானில் ஐக்கியமாவது கூட அற்பமானதாகும். அவ்வாறு இருக்கையில் பௌதிக வசதிகளை பற்றி என்ன சொல்வது? பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 5.14.44 வரும் இந்த ஸ்லோகத்தில் பரத மகாராஜாவின் பெருமைகளை சுகதேவ கோஸ்வாமி மன்னர் பரீட்சித்திற்கு எடுத்துரைக்கின்றார். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரத் மகாராஜ், நம்ம மகாராஜ் பரத் யாரு? கரெக்ட். ரிஷபதேவர் யாரு? பகவானோட இன்கார்னேஷன். கரெக்ட். அவங்க அம்மா அப்பா யாரு? வெரி நைஸ். இது பிரேமா மாதாஜி மறக்கவே மாட்டாங்க. ரிஷபதேவி யாருன்னு மறந்தா கூட அவங்க அம்மா அப்பா பேர்லாம் இருக்க மாட்டாங்க. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. சோ அதனால அவர் என்ன ரிஷபதேவரோட அவருக்கு அப்படி இருக்கச்சு கூட பரத மகாராஜ் எந்த டைம் சன்னியாசம் எடுத்தாரு? 10 குழந்தைகள் பிறந்தது. பரத் மகாராஜ் எந்த வயசுல எடுத்தாரு? எந்த வயசு? வயசு தெரியல மாதாஜி. 24 வயசு, 24 இயர்ஸ். சோ அப்போ தெரிஞ்சுக்கலாம் எவ்வளவு யங்கா இருக்கச்சே எடுக்கிறாருன்னா, அப்போ யங்கன்னா பிரைம் யூத், ரைட்? நாராயணா பரா சர்வேனா குதஷ்சனா பிப்யதி சர்கா பாவர்க நரகேஷு அபி துல்யார்த்த தர்ஷினா. எஸ் பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாராயண பரா சர்வே ந குதஷ்சன பிப்யதி ஸ்வர்கா பவர்க நரகேஷ்வ அபிதுல்யார்த்த தர்ஷினஹ. பகவான் நாராயணரின் பக்தராக இருப்பவர் நரகத்தை கண்டு அஞ்சுவதில்லை. ஏனெனில் அவர் சொர்க்கத்திற்கு செல்வதையும் முக்தி பெறுவதையும் சமமாக கருதுகிறார். பகவான் நாராயணரின் பக்தர்கள் இவ்வெல்லா விஷயங்களையும் சமதளத்தில் பார்ப்பதற்கு பழகியுள்ளனர். பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 6.17.28 வரும் இந்த ஸ்லோகம் சித்திரகேது என்ற மன்னரை பற்றியதாகும். ஒரு முறை பார்வதி தேவி சம்புதேவனின் சிவனின் மடியில் அமர்ந்திருந்ததை கண்ட சித்திரகேத்து சிவபெருமானை கடிந்து கொண்டார். வெட்கமின்றி சாதாரண மனிதனை போன்று மனைவியை மடியில் அமர்த்தி இருப்பதாக சாடினார். இக்காரணத்திற்காக பார்வதி சித்திரகேதுவிற்கு சாபமிட்டாள். அதன் விளைவாக அவர் விருத்ராசுரன் என்ற அசுரனாக மாறினார். சித்திரகேத்து மிகவும் சக்தி வாய்ந்த மன்னராகவும் பக்தராகவும் இருந்தார். அவரால் சிவபெருமானுக்கு எதிராக கூட நிச்சயம் பழித்தீர்க்க முடியும். ஆனால் பார்வதி அவரை சபித்த போது உடனடியாக அவர் தாழ்ந்த சிரத்துடன் சாபத்தினை ஏற்றுக்கொண்டார். அந்த சாபத்தினை ஏற்பதற்கு அவர் ஒப்புக்கொண்ட போது
சிவபெருமான் அவரை புகழ்ந்து பார்வதியிடம் கூறினார். பகவான் நாராயணரின் பக்தர் புருஷோத்தமரமான முழுமுதற் கடவுளுக்கு சேவை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குமானால் எந்த நிலையினை ஏற்பதற்கும் ஒருபோதும் அஞ்சுவதில்லை. இதுவே நாராயண பரா சர்வே சுதர்சன பிப்யதி என்பதன் பொருளாகும், என்பதன் விளக்கமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. ஸோ பேசிக்கலி நம்ம எல்லாருக்குமே தெரியும் என்னன்னா, இப்ப வந்து அவங்க சித்திரகேது வந்து கிண்டல் அடிக்கணும்ன்ற எண்ணத்துல பண்ணல. அதுவும் அவர் ஏன் கிண்டல் அடிச்சாரு அப்படி சிவனன்னு பாத்தீங்கன்னா, 2 பேரோட குருவும் 2 பேருமே ஒண்ணு. சங்கர்ஷனா கிட்ட சித்திரகேதுவும் கெடுக்கிறாரு, சிவனும் கெடுக்கிறாரு. ஸோ என்ன சொல்றீங்க, காட் பிரதர்ஸ் வந்து தமாஷா கிண்டல் அடிச்சுக்கலாம், ரைட்? இப்போ நீங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா ஒருத்தர் கிரிட்டிஸ் பண்ணிப்பீங்களா, அதே எண்ணத்துல அவர் பண்றாரு. அண்ட் ஒரு நல்ல எண்ணத்துலயும் பண்றாரு. ஏன்னா இது வந்து எந்த விதத்திலயுமே வந்து யாரும் கிண்டல் அடிக்கக்கூடாது, ரொம்ப பாசிட்டிவா எடுக்கிறாங்க. ஆனா அவர் தப்பா வந்து இவங்க திட்டினாலும் அவர் வந்து கவுண்டர் பண்ண மாட்டார், ரைட்? நீங்க பாத்தீங்கன்னா பரீட்சித்தும் கவுண்டர் பண்ண மாட்டாரு. சோ இதுதான் அவங்களோட கிரேட்னஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முக்தி கர்ம துயி வஸ்து துவாஜே பக்த கணா சேயி துயி ஸ்தாப துமி சாத்யா சாத்யா சாதனா. मुक्ति कर्म दुये वसुदाय जय भक्त कना ஸ்தாபதுமே சாத்திய சாதனா. முக்தியும் பலநோக்கு செயல்களும் பக்தர்களால் புறக்கணிக்கப்படுகின்றன. நீங்கள் இவ்விஷயங்களை வாழ்வின் குறிக்கோளாகவும் குறிக்கோளை அடைவதற்கான வழிமுறையாகவும் நிலைநாட்ட முயல்கிறீர்கள். சோ பேசிக்கலி என்ன சொல்றாரு, இப்போ வந்து முக்தி, ரைட்? ஸ்கிரீன் ஒரு செகண்ட்ல ஷேர் பண்றேன். முக்தியும் சரி, கர்மா ஆக்டிவிட்டிஸ் ரெண்டுமே டிவோட்டீஸ்க்கு வந்து தேவையில்லை அப்படின்றாங்க. இது எல்லாமே கோல் ஆஃப் லைஃப். இதெல்லாம் வந்து இதுதான் முக்கியம். சி பியோர் டிவோட்டீஸே வேணான்றதை வந்து நீங்க கோல் ஆஃப் லைஃபா எஸ்டாப்ளிஷ் பண்ண சொல்றீங்களே, இது எந்த விதத்துல கரெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா பியோர் டிவோட்டீஸ் வந்து முக்தியே வேணான்றாங்க. அப்படி இருக்கச்சே, அதாவது லிபரேஷன் அங்க போய் சேவை வேணான்னு அது வேணான்றச்சே, கர்மமும் ஞானமும் தான் கிரேட் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணா. இந்த கான்வர்சேஷன் வந்து வெரி சிமிலர் டு வியாசர் சொன்னார் தெரியுமா? நீங்க வந்து ரொம்ப ஞானத்தையும் கர்மத்தையும் வந்து ஹைலைட் பண்ணீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாதுன்னு. அதே கான்டெக்ட்ல இவங்களையும் சைத்தன்ய சரிதாமிரத்தை இவர் அட்வைஸ் பண்றாரு, சரிங்களா? சன்யாசி தேக்கியா முரா கர வஞ்சனா நா கைல தேனி சாதியா சாதன லக்ஷணா. सन्यासी देखिया मोरे वंचना नाकागील तेजी साध्या साधन लक्षण கபடத்தனமான உண்மையான முறையில் எடுத்துரையில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து என்ன, உங்க வாய்ஸ் யார் படிச்சீங்க? விஜயகுமாரி மாதாஜியா? என்ன படிச்சாங்கன்னு தெரியுது. ஆமா, கேட்கல. எனக்குமே கேட்கல. படிங்க. சன்யாசி தேகியா மோரே கரக வஞ்சனா நாககிலா தேனி சத்யா சாதன லட்சணா. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தத்துவவாதி ஆச்சாரியரிடம் தொடர்ந்து பேசினார். துறவு வாழ்க்கையில் நான் ஒரு பிச்சைக்காரனாக இருப்பதைக் கண்டு நீங்கள் என்னுடன் போலித்தனமாக விளையாடுகிறீர்கள். நீங்கள் உண்மையில் செயல்முறையையும் இறுதி நோக்கத்தையும் விவரிக்கவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வந்து சன்னியாசியானோடனே நீங்க எங்ககிட்ட விளையாடுறீங்க, சும்மா கிண்டலா எடுத்துக்கிறீங்க, துலக்கணமா பாக்குறீங்க. ஆக்சுவலா நீங்க வந்து கரெக்டா வந்து டிஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாரு. சுனி தத்வாச்சாரியா ஹைலா அந்தர லஜிதா பிரபுர வைஷ்ணவதா தேகி ஹைலா விஸ்மிதா. நீ தத்துவாச்சார்யா அந்தரே லஜ்ஜிதா பிரபுரே வைஷ்ணவதா தேஹி கையிலே விஸ்மிதா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் உரையினை கேட்டு தத்துவவாத சம்பிரதாயத்தை சேர்ந்த ஆச்சாரியர் மிகவும் வெட்கமடைந்தார். வைஷ்ணவத்தின் மீதான ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் உறுதியான நம்பிக்கையை பார்த்து அவர் வியப்பில் உரைந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தாங்கவே முடியல அவளால, வாவ் அப்படின்றாரு. ஏன்னா தத்துவவாதி இருக்காருல்ல, அவர் வந்து
ரொம்ப சர்ப்ரைஸ் ஆறாரு, தத்துவவாதி இப்படி பண்றாரு அப்படின்னு. அது தத்துவவாதி பாருங்க, இதான் நம்மளாம் யாராவது கிண்டல் பண்ணாரு. தத்துவவாதிக்கு வந்து ஒரு மாதிரி அசிங்கம் ஆயிடுச்சு. நம்ம எல்லாம் அப்படி இல்லை, நம்ம வந்து தப்பு கண்டுபிடிப்போம். ஆனா அந்த தத்துவவாதி என்னதான் இருந்தாலும் அந்த ஹெட் இருக்காருல்ல, ஆச்சாரியா, அவர் வந்து இவ்வளவு மோசமா நம்ம பேசிட்டோமே, இவர் எப்படி ஃபீல் பண்றாருன்னு. அப்புறமா அவர் சொல்றாரு, நீங்க சொன்னது கரெக்ட், இதுதான் எல்லா வேதங்களின் சாரம் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? ததாபி மாதவாச்சாரியா ஏ கரியாச்சே நிர்பந்தா செய் ஆச்சாரியா சபே சம்பிரதாய சம்பந்தா. மாதாஜி அதுக்கு முன்னாடி ஒண்ணு இருக்கும். 74 படிக்கல மாதாஜி, 4 மாதாஜி. 74 படிக்கல. तुम्ही 27. येई काहसे सत्याहाया सर्वशास्त्र विश्व वैष्णवेरा येई सुनीशाया. आचार्य काके दुमी जेयी काह जेयी सत्य कया सर्वशास्त्रे வைஷ்ணவேரா ஏயிசு நிச்சயா. தத்துவாதி ஆச்சாரியார் பதிலளித்தார், நீங்கள் கூறியவை நிச்சயம் உண்மையே. இதுவே எல்லா வைஷ்ணவ சாஸ்திரங்களின் இறுதி முடிவாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்ததும் படிச்சிருங்க மாதாஜி. ஓகே. तदाभिमत्वाचार्य जेयी कार्यसे निर्बन्ध சேயி ஆச்சாரிய சபே சம்பிரதாய சம்பந்தா. இருப்பினும் மத்வாச்சாரியார் எங்களுடைய சம்பிரதாயத்திற்கு என்ன நியமங்களை வகுத்தாரோ அவற்றை நாங்கள் சம்பிரதாய நெறியை பயிற்சி செய்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் என்ன சொல்றாரு, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா, ஆனா மத்வாச்சாரியா என்ன சொன்னாரோ அதுதான் நாங்க ஃபாலோ பண்றோம் அப்படின்னு இப்போ வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. பிரபு காஹே கர்மி ஞானி துயி பக்தி ஹீனா தோமாரா சம்பிரதாய தேகி சே துயி சைனா சீனா. प्रभु कागे कर्मज्ञानी तुयि भक्तिहीना तोमारा संप्रदाये देही से दुईसी गण सिग्ना. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறினார், பலன் தேடுபவரும் ஊக தத்துவ ஞானியும் பக்தியற்றவர்களாக கருதப்படுகிறார்கள். உங்கள் சம்பிரதாயத்தில் 2 கூறுகளும் இருப்பதை நாங்கள் காண்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதா. இந்த 2 பேரை வந்து டிவோட்டியாவே நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம், அவங்கள போய் சம்பிரதாயம் சொல்றீங்களே அப்படின்னு சொல்றாரு. सब एक गुण देखी तुम्हारा संप्रदाय सत्य विग्रह करी ईश्वर कर निश्चया. सबे एक गुण देखी तोमर संप्रदाये सत्य विग्रह करी ஈஸ்வர கரக நிச்சயே. உங்களுடைய சம்பிரதாயத்தில் நான் காணும் ஒரே தகுதி நீங்கள் பகவானின் ரூபத்தினை உண்மையானதாக ஏற்பது மட்டுமே. பொருளுரை. மத்வாச்சாரியாரின் சம்பிரதாயத்தை சார்ந்த தத்துவவாதி ஆச்சாரியரிடம் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தத்துவவாதிகளின் பொதுவான நடத்தை தூய பக்தி தொண்டிற்கு சாதகமாக இருக்கவில்லை என்றும், தூய பக்தி தொண்டானது பலநோக்கு செயல்கள் மற்றும் தத்துவ அனுமானத்தின் சாயலில் இருந்து முற்றிலும் விடுபட்டதாக இருக்க வேண்டும் என்றும் சுட்டிக்காட்ட விரும்பினார். பலநோக்கு செயல்களை பொறுத்தவரையில் உயர்ந்த வாழ்வுக்கு ஏற்றம் பெறுவதற்கான விருப்பமே அதிலுள்ள களங்கமாகும். தத்துவ அனுமானத்தை பொறுத்தவரையில் பரம்பொருளின் இருப்பினுள் ஐக்கியமாக விரும்புவதே அதில் உள்ள களங்கமாகும். மத்வாச்சாரியார் பள்ளியின் தத்துவவாத சம்பிரதாயமானது பலநோக்கு செயல்களை உள்ளடக்கிய வர்ணாசிரம தர்மத்தின் கொள்கைகளை உறுதியாக பின்பற்றுகிறது. அவர்களின் இறுதி குறிக்கோள் முக்தி, பௌதீக விருப்பத்தின் ஒரு வடிவமே. தூய பக்தன் எல்லாவித பௌதீக விருப்பங்களில் இருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். அவன் பகவானின் தொண்டில் மட்டுமே ஈடுபடுகிறான். அவ்வாறு இருப்பினும் மத்வாச்சாரிய சம்பிரதாயம் அல்லது தத்துவவாத சம்பிரதாயத்தினர் பகவானின் தெய்வீக ரூபத்தினை ஏற்பதால் சைத்தன்ய மகாபிரபு திருப்தி அடைந்தார். இதுவே வைஷ்ணவ சம்பிரதாயங்களின் மிகப்பெரிய தகுதியாகும். மாயாவாத சம்பிரதாயத்தினர் மட்டுமே பகவானின் தெய்வீக ரூபங்களை ஏற்காமல் உள்ளனர். அந்த அருவ மனப்பான்மையினால் வைஷ்ணவ சம்பிரதாயமும் பீடிக்கப்பட்டால் அந்த சம்பிரதாயம் தன்னுடைய நிலையினை இழந்துவிடும். பல்வேறு பெயரளவு வைஷ்ணவர்கள் பகவானின் இருப்பினுள் ஐக்கியமாவதை இறுதி குறிக்கோளாக கொண்டுள்ளனர் என்பதும் வருந்தத்தக்க உண்மையானதாகும். உதாரணமாக சகஜியாக்களின் வைஷ்ணவ கொள்கை பரமனுடன் ஐக்கியமாவது. மத்வாச்சாரியாரின் சம்பிரதாயம் பகவானின் தெய்வீக ரூபங்களை ஏற்கக்கூடிய காரணத்தினால் மட்டுமே ஸ்ரீ மாதவேந்திர புரி அவரை ஏற்றார் என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு குத்தி காட்டுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ மாயாவாதி கதான் ஸ்பெகுலேட்டிவ் நாலேஜ், ரைட், ஞானத்தை வச்சு போவாங்க. நான் சொன்ன மாதிரி அவங்க 2 லிபரேஷன் எங்க போகணும் அப்படின்னா, அவங்க ஒண்ணு பிரம்மஜோதி அடைகிறது, இல்லைன்னா அவங்க வந்து
ஆண்டவனோட ஐக்கியமானது. இது ரெண்டுமே அக்செப்ட் ஆகல. கர்மிக் வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கம் கிர்க்கம் அப்படின்னு இம்ப்ரூவ்மெண்ட் ஆஃப் மெட்டீரியல் லைஃப். தத்துவவாதிகள் மத்வாச்சாரியா சொல்றதால அது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஒரு டிவோட்டி வந்து எந்த ஆசையுமே இல்லாதப்போ பௌதிக ஆசைகள்ல எப்படி இருக்க முடியும்? இப்போ ஆனாலும் அவருக்கு என்ன பிடிக்குதுன்னா, இவங்க வந்து கிருஷ்ணரோட ரூபத்தை அவங்க கும்பிடுறாங்கன்றதால அவருக்கு அந்த கான்செப்ட் பிடிச்சிருக்கு. அதனால வைஷ்ணவாஸோட அல்டிமேட்டா வந்து என்னன்னா, இண்டிவிஜுவலா மாயாவதிகள் வந்து பர்சனாலிட்டியே இல்லைன்னு வந்து. ஆனா இங்க வந்து மத்வாச்சாரிய சம்பிரதாயம் வந்து ஒத்துக்கிறாங்க. ஆனா மாயாவதிகள் வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க. சோ வைஷ்ணவ சம்பிரதாயம் வந்து அந்த இம்பர்சனல் ஆட்டிடியூட் எடுத்துட்டு போயிருக்காங்களே தவிர, மாயாவதிகளோட எண்ணம் தான் உங்களுக்கு இருக்குன்ற மாதிரி சொல்றாரு. அவங்களுக்கும் இவங்களுக்கும் வைஷ்ணவ சாஸ்திரத்துக்கும் என்ன உருவம் இல்லை அவங்கன்றாங்க, இவங்க உருவம் இருக்குன்றாங்க. ஓகே, அதனால வந்து என்ன பண்ணணும், ரொம்ப கிளியரா பாத்தீங்கன்னா இவங்க எப்படி கேட்டகரியில வருவாங்கன்னா சஹஜியா வைஷ்ணவா மாதிரி உருவத்தை எடுத்துக்கிறாங்க, ரைட்? அப்படின்னா வைஷ்ணவாக்கும் குவாலிஃபை ஆறாங்க. ஆனாலும் மாயாவதியோட டிஞ்சு மிக்ஸ் ஆயிருக்கு, ரைட்? அதாவது மாதவேந்திர பூரி ஒத்துக்கிட்டாரு மாதவாச்சாரியாய, ஏன்னா சம்பிரதாயத்தினால ஒத்துக்கிட்டாரு. ஆனா டிரான்ஸ்டென்டல் ஃபார்ம். ஆனா அந்த கான்செப்ட் எடுத்தீங்கன்னா நம்ம தத்துவவாதிகள் சொல்ற அந்த உருவம் இருக்கு, ஆனா இது ரெண்டு ஃபாலோ பண்ணோன்றது வந்து கரெக்டான பாத் இல்ல அப்படின்னு சொல்லி அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. மேல படிக்கலாம், இன்னும் கிளியரா பிடிக்கும். ஏய் மத தாண்டகாரி கர்வச்சாரகாரி பல்கு தீர்த்த தாபே சாலி ஐல கௌர ஹரி. ஹரே கிருஷ்ணா. ஏய் மத தாரகாரி கர்வ பூர்ணகாரி பல்கு தீர்த்தை கபேஷ் சலி ஆயில கௌரஹரி. இவ்வாறாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தத்துவவாதிகளின் கர்வத்தை பொடியாக்கினார். அதன் பின்னர் அவர் பல்கு தீர்த்தம் என்று அறியப்படும் திருத்தலத்திற்கு சென்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஒரே ஒரு சந்தேகம் மாதாஜி, சாருபியக்கும் அவர் இதுல உடம்புல போய் மெர்ஜா இருக்குக்கும் என்ன மாதாஜி? ரெண்டுமே சாயுஜ்யதான். சாயுஜ்யா வந்து ஒண்ணு பிரம்மஜோதியில மர்ஜ் ஆறுது, அவர் உடம்புல மர்ஜ் ஆறுது. ரெண்டுமே தப்புதான். அதுல அது உடம்புல சாரூபியன்னு ஒண்ணு இருக்குல்ல மாதாஜி, சாரூபியா வந்து அதே ஃபார்ம் அதே வடிவம் எடுப்பாங்க, அவரை மாதிரியே இருப்பாங்க. வைகுண்டத்துல இருக்கிற எல்லாருக்குமே சாரூபிய முக்தி. கோலோகத் பிருந்தாவன்லயும் பாத்தீங்கன்னா நம்ம ப்ளூ கலர்ல இருப்போம், நான் சொல்லிருக்கேன் உங்களுக்கு. அதே அந்த உருவத்துக்குள்ளேயே இவங்க உள்ள புரியுது. இது வந்து கிருஷ்ணருக்குள்ள போய் மர்ஜ் ஆறுது. இது வந்து அதே ஒரு உருவம். இப்போ நீங்க பணக்காரங்க ஆயிட்டீங்கன்றதால நீங்க தப்பானவங்கன்னு அர்த்தம் இல்லைல்ல. ஏன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒண்ணு ரிச்னஸ் இல்ல ரூபம்ன்ற மாதிரி ஃபார்ம் எடுக்கிறாங்க. லோகம்னா அந்த லோகத்துல இருக்காங்க. ஆனா இது வந்து அவர் புள்ளியே போறது. இப்ப மாயாவதி ப்ராப்ளம் என்னன்னா, அவங்கதான் இந்த கான்செப்ட் மர்ஜிங் என்ற கான்செப்ட் வைஷ்ணவ சம்பிரதாயத்துல அது இல்ல. ஆனா வைஷ்ணவ சம்பிரதாயம் என்ற பேர்ல நம்ம வந்து பார்த்து நான் திரும்ப மர்ஜ் பண்ணணும்னு ஒரு கேட்டகரி இருக்கு. நானும் மர்ஜ் பண்ணணும், அதுதான் அல்டிமேட் டெஸ்டினேஷன். ஆனா உருவத்தை நாங்க வழிபடுவோம், அருவத்தை இல்லை அப்படின்றவங்களும் சஹஜியா வைஷ்ணவாஸ்ன்றது. இப்போ மாதவேந்திர பூரி வந்து மாதவாச்சாரிய ஒத்துக்கிட்ட ஒரே ரீசன் என்னன்னா, அவர் வந்து கிருஷ்ணரோட ரூபத்தை ஏத்துக்கிட்டாருன்னு. சோ நம்ம அந்த இதை வந்து புரிஞ்சுக்கணும். இப்படி சொல்லி தத்துவவாதிகளோட திமிர அவரை அடக்கினாரு. ஓகே, இது நாளைக்கு படிக்கலாம், இது நிறைய ஆயிடுச்சு. சரியா? வாஞ்சகல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியேவச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாத் விஜய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரே. மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, வெல்கம். ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் ஹேபிட் பத்மா மாதாஜி. தேங்க்ஸ் சொல்லாம என்ன யாரையுமே விட மாட்டாங்க. ஓகே, மாதாஜி உங்களுக்கு டல்லா இருக்கீங்க இன்னைக்கு. த்ரோட் பெயின். உடம்பெல்லாம் நல்லாதான் இருக்கு, ஏதோ த்ரோட் பெயின் என்னன்னு தெரியல. அடிக்கடி த்ரோட் பெயின் வருது மாதாஜி, எனக்கு கூட ரொம்ப வலிக்கு. தெரியல கிளைமேட்டா என்னன்னு தெரியல, கேர்ஃபுல்லா இருக்கணும். கோவிட் வேற இருக்கு, வெயில் ஜாஸ்தியா இருக்கு மாதாஜி. வெயில், அதனால எனக்கு ஸ்வெட் ஆச்சுன்னா எனக்கு ஆயிடும். அடிக்கடி தொண்டை வலி வந்துரும் மாதாஜி. ஏதாவன் சாங்கிய யோகாபியாம் ஸ்வதர்ம பரிநிஷ்டயः ஜன்ம லாப பர பும்சான் அந்தே நாராயண ஸ்மிருதி. ஏதாவான் சாங்கிய யோகாபியாம் தர்ம பரிநிஷ்டயः ஜன்ம லாபம் பர பும்சான் நாராயண ஸ்மிருதி.
एतावन् साङ्ख्ययोगाभ्यां स्वधर्मपरिनिश्चयः जन्मलाभपरपुंसान् अन्ते नारायण स्मृतिः जन्मलाभपरपुंसामन्ते नारायण अकाम सर्वकामो वा मोक्षकामा उदारतिः तीव्रेण भक्तियोगेन यजता पुरुषं परम् अकाम सर्वकामो वा मोक्षकामा उदारतिः तीव्रेण भक्तियोगेन यजता पुरुषं परम् अहं एवाशमेवाग्रे नान्यदेच तत्परं तस्मात् पश्चात् अहं यदि चक्षो यो वशिष्येन सोऽस्मि अहम् ऋते अर्थं यत् प्रतीयेन न प्रतीयेन चाश्वनि तद्विद्यात् आत्मनो मायां यथा भाषो यथा तमः यथा महान्ति भूतानि भूतेषु चाश्वशेष्वनु तत् प्रविष्टानि अप्रविष्टानि तथा तेषु न तेष्वहम् एतावत् एव जिज्ञासुं तत्त्वजिज्ञासुनात्मनः अन्वयारतिरेकाभ्यां यत्तत् सर्वत्र सर्वदा अत्र सर्गो विसर्गश्च स्थानं पोषणम् ऊतयः मन्मन्तरा ईशानुकदा निर्दोदो मुक्त आश्रयः सर्ग विसर्गश्च स्थानं पोषणमूतयः मन्मन्तरा ईशानुकदा निरोधो मुक्त आश्रयः तथैव चान्या नरलोकवीरा याव कृष्णमुखारविन्दं नरेऽपि भुवन्तो नरनाभिरामान् पार्थास्त्रपूतान् पदम् आपुरस्य माताजी मीटर மாத்துறீங்க வெயிட் பண்ணுங்க ஓகே ஒரு லைனா பண்ணலாம் புஷ்ப மாதாஜி மீனிங் பண்ணுங்களேன் ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஐயோ கொஞ்சம் மேல மாதாஜி ஹரே கிருஷ்ணா certainly others who were Hare Krishna. Certainly others who were fighters on the battlefield of Kurukshetra were purified by the onslaught of Arjuna's arrows, and while seeing the
lotus-like face of Krishna, so pleasing to the eyes, they achieved the abode of the Lord. Uddhava to Krishna. Hare Krishna. तथैव चान्यानरलोकवीरा हरे कृष्ण तथैव चान्यानरलोकवीर्या नरलोकवीरा याहवे कृष्णमुखारविन्दम् कृष्णमुखारविन्दम् याहवे कृष्णमुखारविन्दम् हरे कृष्णमुखारविन्दम् तथैव चान्यानरलोकवीरा याहवे कृष्णमुखारविन्दम् तथैव चान्यानरलोकवीरा कृष्णमुखारविन्दम् नेत्रैः पिबन्धो नयनाभिरामन् नेत्रैर्बिबन्तो नयनाभिरामन् नेत्रैः पिबन्तो नयनाभिरामन् नेत्रैर्बिबन्तो नयनाभिरामन् पातास्त्रपुत्ता पदमापुन आपुरस्य पातास्त्रपुत्रापदमापुरास्य पातास्त्रपूतः पदं पातास्त्रपूत पदम् आपुरस्य पातास्त्रपूतपदमापुरस्य नेत्रैः पिबन्तो नयनाभिरामन् पातास्त्रपूता पदमापुरस्य नेत्रैः पिबन्तो नयनाभिरामन् पातास्त्रपूतपदमापुरस्य हरे कृष्ण माता படிக்கிறோம் மாதாஜி. படிங்க மாதாஜி. மொழிபெயர்ப்பு. குருச்சேத்திர போர்க்களத்தில் கூடியிருந்த மற்ற வீரர்கள் அர்ஜுனனுடைய அம்புகளின் தாக்குதலால் தூய்மையடைந்து கண்ணுக்கு இனிமையான கிருஷ்ணரின் தாமரை முகத்தை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே பகவானின் உலகை அடைந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நானும் சொல்லலாம். ததேவ சான்யா நரலோகவீர்யா யாஹாவ கிருஷ்ணா முகாரவிந்தம் நேத்ரை பிபந்தோ நயனாதிராமன் பார்த்தாஸ்ரபூதா பதமாபூர் அஸ்ய அஸ்ய नेत्रै पिबन्तो नयनाभिरामन् पातास्त्रपूता पदमापुरस्य तथैव चान्या नरलोकवीरा याव कृष्णा मुखारविन्दम् नेत्रै पिबन्धो नयनाभिरामन् पातास्त्रपूता पदमापुरस्य तथैव चान्या नरलोकवीरा याहवे कृष्णमुखारविन्दम् नेत्रै पिबन्तो नयनाभिरामन् पातास्त्रपूता पदमापुरस्य अहो बकीयं स्तनकालकूटं चित्रांशयापाद्य यदाप्यसाध्वी लवेगतन्तां प्रियुचितां ततोऽन्यं कं वा दयालुं शरणं व्रजेमा कोपदीयं स्तनकालकूतं श्रियांशयापाय यद्वीयसाध्वे लेभेकदिं दयालुं शरणं व्रजेम. हरे कृष्ण.
யாரோ பின்னாடி பேசுறேன், யாருன்னு தெரியல. அவங்கள இப்போ ஏன்னா நானும் வரலான்னு பென்ஷன் பர்டிகுலர்ஸ் வாங்கணும். இந்தியன் பேங்க் ருக்மிணி மாதாஜி. The devotees of Asukeva Mataji, Hare Krishna. படிங்க. The devotees of the Lord are so forbearing that even though they are defamed, cheated, cursed, disturbed, neglected, or even killed, they are never inclined to avenge themselves. Samika is the true supreme personality of Godhead. Hare Krishna Mataji. ரொம்ப புதுசு படிச்சோம்னா மண்டையில ஒர்க் ஆகாது, அதனால இது வாய்ஸ்க்கே போகணும். तुलयामलवेनापि न स्वर्ग न पुनर्भवम् भगवत् सङ्गी सङ्गस्य मर्त्यानां किम् उताशिषः. तुलयामलवेनापि न स्वर्गं न पुनर्भवम् भगवत्सङ्गीसङ्गस्य मन्त्र्याणां किम् उताशिषः. துலாபரம் சொல்ற மாதிரி மல்லிகா மாதாஜி, துல்லியான வேற தேர்ட் டைமென்ஷன் அர்த்தம். துல்யாமா. குலாயாமா. ஓகே. நோ ப்ராப்ளம். तुलयामालवेनापि न स्वर्गं न पुनर्भवम् भगवत् सङ्गी सङ्गस्य मर्त्यानां किम्